வணக்கம் guys, வெல்கம் பேக் டு சிகேபி சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஏடபிள்யூஎம் சேலஞ்ச். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக பெல் பட்டன் தட்டிடுங்க guys. வாங்க guys, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிறது ஏடபிள்யூஎம் சேலஞ்ச் guys. இப்போ நம்ம புய்யா அடிக்காமல் இருக்கிறோம் guys. வெறித்தனமாக அடிக்கணும் எல்லாரையும். வெறும் நம்ம மூணு பேர் தான் guys ஆட போகிறோம். என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம். 4 பேருக்கு வாங்கும். நம்ம 3 பேர் போதும் அவங்களெல்லாம் ஏடபிள்யூஎம்ல ஆச்சு முடிச்சிடுவோம். யாருக்கிட்ட வாங்க கைஸ் பார்க்கலாம். நீ புய்யா அடிக்காம விடுவோம் கைஸ். புய்யா அச்சு அடிக்கணும். நம்ம எங்கே இருக்கிறா ப்ளூ ஜோனில் இருங்களா கைஸ். அங்கே தான் ஏடபிள்யூஎம் கொச்சான்னு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது கைஸ். ஏடபிள்யூஎம் அங்கே தான் கிடைக்கும், அங்கரில் தான் கிடைக்கும் கைஸ். ஏன்னா அங்கே தான் ப்ளூ ஜோன் இருக்குது கைஸ். நான் கைஸ் பண்ணுறது அட்லீஸ்ட் வேறு வீட்டில் வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க கைஸ். ஓசில் ஒரு ஸ்கேட் போர்டு வேறு கொடுத்தாங்க கைஸ். அவருக்கு கேட்சி நம்மளுக்கு சூப்பராக இருக்குது கைஸ். ஓசி ஸ்கேட் வச்சுட்டுனா ஒரு ப்ரோ பிளேயராக ஒன்றா சொல்லுவாங்களே ஏதோ ஒன்று கைஸ். இருங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலுமே பார்க்குறீங்க கைஸ். ரொம்ப பேர் இல்லை பாட்டு பாடிவிட கைஸ். நான் பாட்டுக்கோங்க கைஸ். கிளம்பு அங்கே வருது, கிளம்பு அந்த வருது, கிளம்பு ஏடபிள்யூஎம் தெரியுங்க கைஸ். ஃபஸ்ட்டு ஒரு க்ளூவால் கிச்சு விடுங்க கைஸ். ஏடபிள்யூமா எங்கே இருக்கிற ஒரு மேலே ஏடபிள்யூஎம் இருக்குது கைஸ். எவனுக்கும் தெரியல, ஓடிங்கிற பாருங்க கைஸ். ஓ கார் 98 கைஸ். ஏடபிள்யூஎம்ல விடுங்க பார்க்கலாம். பார்க்கலாம் விடுங்க கைஸ். கார் 98 கழிச்சு இன்னொரு கார் 98 இல்லை ஏடபிள்யூஎம் கழிச்சா நல்லாக்கும் கைஸ். இருங்க கைஸ் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓடா கைப்புல ஓடு ஏடபிள்யூஎம் எங்கே இருக்கிற வா, கொஞ்சம் இங்கே வா ஏடபிள்யூஎம் தேரா இங்கே இருக்கிற நீங்கள் இருக்கிற ஏடபிள்யூஎம் எல்லாம் லைக் பண்ணுங்க கைஸ். அப்படியே சப்ஸ்கிரைபாக பண்ணிடுங்க கைஸ். இங்கே ஒரு ஏடபிள்யூஎம் கைஸ் பார்க் பண்ணிடலாம் கைஸ். ஒருத்தனுக்கு இல்லை. நீங்கள் கொடுக்குற சேலஞ்செலாம் பண்ணுவோம் கைஸ். கமெண்ட் பண்ணுங்க கைஸ். கமெண்டில் வந்து எத்தா கைஸ். இன்னும் ஒருத்தனுக்கு ஏடபிள்யூஎம் வேணுமா கைஸ். கைஸ் அவனுக்கு தேடி கூத்துடலாம். ஓடு எங்கள் ஏடபிள்யூஎம்க்குதா இல்லையா? ஐயோ ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்துச்சுக்கலாம் கைஸ். அவனுக்கா கிடைக்கல. ஏடபிள்யூஎம் எங்கே இருக்கிற ஏடபிள்யூஎம் தம்பி, ஏடபிள்யூஎம் தம்பி எங்கே இருக்கிற வாங்கோ கொஞ்சம் இங்கே. ஏடபிள்யூஎம் வாங்கோ. ஓ வெஸ்ட்டு கைஸ் விட்டுட்டு போயிருக்கிறேன். வெஸ்ட்டு நான் கைஸ் பண்ணது நம்ம மெடிக்கிட் ஒன்றுக்குது கைஸ். இங்கே ஒரு கார் 98 வாங்கோ. இன்னும் ஒருத்தனுக்கு கிடைக்கணுமே கைஸ். இப்போதைக்கு இதே போட விடுங்க கைஸ். வேறு ஒருத்தனுக்கு வாங்கிட்டு வேறு ஒருத்தனுக்கு இன்னும் கிடைக்கணுமா கெச்சிக்கோ கைஸ். வேறு ஒருத்தனுக்கு இது வச்சுக்கு நம்ம தரமான சம்பவம் பண்ணலாம் விடுங்க கைஸ். அஞ்சு வருது, கிளம்பு அஞ்சு வருது, கிளம்பு அஞ்சு வருது, கிளம்பு ஓரா ஓடிச்சுக்கிறா. எவ்வளோ தூரம் போயிட்டுக்கிறா கைஸ். ஒருத்தன் ஜின்சன் சிகேபி ஜின்சன் எவ்வளோ தூரம் போயிட்டுக்கிறா கைஸ். அவன் இப்போ அங்கே போனோம்மா நம்ம ஃபாலோமே ஊற்றினேக்கிறா கைஸ். அவன் போடா ஓரா ஓடு தம்பி. ஓடு தம்பி. ஓடுறா. என்னடா இது ஒரு குளோவில் கிடைக்க மாட்டேங்குது, மெடிக்கோட்டை கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதோ தெரில. என்ன பண்ணுறது. அவனுக்கு ஏடபிள்யூஎம் கிடைச்சா இல்லையானே தெரில கைஸ். இப்போ ஒரு காரில் வச்சுக்கிறா கைஸ். அவனை ஈஸியாக நம்ம அச்சில் ஆடுங்க கைஸ். பொய்யா அச்சு அடிக்கணும் கைஸ். நம்ம அச்சிருவோம். நம்ம ஒரு நம்பிக்கைக்கு இந்த 3 பேர் தான் கைஸ். அவங்க ஒரு 4 பேர் இருப்பாங்க ஸ்குவாடு. நான் 3 பேர் அவங்களெல்லாம் முடிச்சு விட்ருணும். இங்கேன்னு போய் அவனுங்க கைஸ். அவன்கிட்ட போ. ஐயோ போ ஓடு. இறங்குடா டே. இறங்கிட்டோம். ஓடு இங்கே இருக்குதா இல்லை ஒரு கண்ணும் கிடைக்க மாட்டேங்குது கைஸ். அடிச்சு க்ளூவால் கிச்சாலும் நல்லா இருக்கும் கைஸ். க்ளூவாலோ கிடைக்க மாட்டேங்குது. அடி 3 காயின் கிடச்சிருங்க கைஸ். 3 காயின் கிடச்சி. போடா
இங்கே ஒரு காயின் கைஸ் 3 காயின் கைஸ் இங்கே கூட 3 சேர்த்தா 6 கைஸ் 6 ஆயிடுச்சு போ கிளம்பு அந்த வருது கிளம்பு வச்சுக்கோ மிதிக்கிட்ட ஓ கிளம்பு அந்த வருது கிளம்பு அந்த வருது கிளம்பு அந்த வருது கிளம்பு அவங்க ஒரு கார் 98 மார்க் பண்ணிக்கிறா கைஸ் ஒருத்தர் கார் 98 மார்க் பண்ணிக்கிறா இங்கே ஒருத்தர் ஓடுறா ஓடு கைப்புள்ள ஓடு ஜோன் வேற வந்துச்சு கைஸ் என்ன பண்ணுது இங்கே பார்க் பண்ணிக்கிறப்பா கைஸ் ஓ எவ்வளோ எடுக்க மாட்டேன் விடுங்க கைஸ் எல்லாத்தையும் 2 ஏடபிள்யூஎம் கார் 98 என்கிட்ட ஒரு கார் 98 ஒரு கன்று ஏதோ ஒரு கன்று கைஸ் பார்க்கலாம் போடா ஓடு அங்கே லெவல் 4 மஷ்ரூம் இருக்குது கைஸ் ஐயோ எத்தா கைஸ் ஓரத்துக்குள்ள எத்தா கைஸ் லெவல் 4 மஷ்ரூம் ஓடு மெடிக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஓடுறா இப்போ பீமா சக்திக்கு போகணும் பீமா சக்திக்கு போயிட்டு நல்லா லூட் வச்சுட்டு லூட் ஃபஸ்ட்டு போகுது இந்த லூட்டு எல்லோரும் வச்சிடலாம் பரவாயில்ல என்ன க்ளூவால் கெச்சாலும் பால் என்ன ஏற்றாலும் பால் என்னடா இது எதுவும் வாங்க முடியாதா எல்லாமே யூஸ் ஆயிடுச்சா சரி போட பாவால ஓடுறா ஓடு இனிமே கொஞ்சம் வாங்கோ இங்கே என்ன இனிமே வரவே மாட்டேங்கிறீங்க இங்கே அட்லீஸ்ட் ஒரு ரெட்டு காமிங்கப்பா என்னப்பா நீங்கள் டபுள் ஏடபிள்யூ வச்சுருக்கிறோம் சாரி ஒரு கார் 98 வச்சுக்கிறோம் ஒரு கன்று வச்சுருக்கிறோம் என்னப்பா வரவே மாட்டேங்கிறீங்க நீங்கள் அட்லீஸ்ட் வரலாம் இல்லை அட்லீஸ்ட் 1 கிலோ அட்லீஸ்ட் கிடைக்கல நான் காசு 1 கிலோ கிடைக்க மாட்டேங்குது நான் காசு பண்ணது ஓடுறா ஓடு M1 2B இருக்குது கைஸ் கார் 98 M1 2B இருக்குது கைஸ் ஓடு ஓடுறா ஓ போடா பீமா சக்திக்கு எனிமி கொஞ்சம் இங்கே வாடா தம்பி இங்கே வாடா எனிமி வாடா இங்கே தம்பி எனிமி சல்லோ எங்கே இருக்கிறீங்கோ வாங்க கொஞ்சம் இங்கே எனிமி எங்கே இருக்கிறீங்கோ வரவே மாட்டா கைஸ் அங்கோ வரவே மாட்டேங்கிறா இப்படி சேஞ்ச் பண்ணிட்டு போகலாமா கண்ணு ஓடுறா தம்பி ஓடு இங்கே பாருங்க காய்ஸ் லெவல் 4 மஷ்ரூமு அவள் நம்மளுக்கு சாப்பிட்டால காய்ஸ் அதுக்கு தான் அவளுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தா கைஸ் சொல்லிங்கிற சாப்பிடாதுன்னு போய் சாப்பிட்டு தரா கைஸ் அவன் கைஸ் பரவாயில்ல இன்னொரு மஷ்ரூம் எடுத்துட்டேன் நம்மளுக்காக ஒரு ரொம்ப ரேர் கைஸ் கிடைக்குது லெவல் 4 மஷ்ரூம் ஓ ஒருத்தங்க செத்துக்கிறா கார் 98 வச்சுக்கிறா என்ன பண்ணுறது ஓர ஐயோ ஓடு நாளா தம்பி ஓடவே மாட்டேங்கிறீ ஓ இனிமே இல்லை அங்கே சுற்றிங்கிற கைஸ் நான் அப்படித்தான கைஸ் நான்லாம் எங்கே கைஸ் இனிமே இல்லை நான் கைஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு எனிமிக்கிறா கைஸ் போட்டா கைஸ் அவனே அவனே போட்டான் நீங்கள் போட்டா கைஸ் அவன் என்ன கைஸ் ஒருத்த கூட காமிக்க மாட்டான் தலைவா போட்டா பாருங்க கைஸ் ஹெட் ஷாட்டில் போட்டுருக்கா நாய் அட்லீஸ்ட் ஒரு கில் அட்லீஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறான் கைஸ் ஒருத்தரை பார்க்கல கைஸ் இன்னும் நம்ம கொஞ்சம் வாஷ் போட்டு ஆன் பண்ணலாம் கைஸ் ஓடு டேய் ஒருத்தங்க 999 போயிடுச்சா ஆமாம் கைஸ் ஒருத்தங்க 999 போயிட்டுக்குது கைஸ் கோமாளி 999 கைஸ் வந்துட்டா கைஸ் நல்ல வேலை 999 போயிட்டுக்குது கைஸ் நான் கைஸ் பண்ணுறது இவங்களாம் வச்சுக்கி நம்ம என்ன பண்ணுறதே தெரில கைஸ் சரி ஓர ஓடு நாடா இந்த பீமா சக்தியில் ஒருத்தனும் இல்லை ஒருத்த வந்தால பார்க்கும் நல்லாவே இல்லை ரபி என்னடா இது லாக் ஆயிடுச்சு கைஸ் நாட்டு அங்கே என்ன கைஸ் இப்படியாவது என்ன ஆயிடுச்சு கைஸ் ஆனால் ஆயிடுச்சு கைஸ் லாக் ஆகுதுன்னு நினைக்கிறேன் கைஸ் ஐயோ நாட்டு இங்கேருந்து வந்துச்சு கைஸ் நோ ப்ராப்ளம் ஆகிட்டுக்குது கைஸ் உங்கள் கைஸ் பரவாயில்ல நான் கைஸ் பண்ணி சும்மா சுட்டின்னு விடுங்க கைஸ் பரவாயில்ல என்ன ப்ராப்ளம் ஆகிட்டுக்குது யார் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கைஸ் முக்கியமாக லைக் கொடுத்து பாருங்கள் கைஸ் லேக் ஏமாண்டு 100 கைஸ் கமான் கைஸ் ஓர கிளம்பு அந்த வருது கிளம்பு
கிளம்பு கிளம்பு அந்த வருது கிளம்பு கிளம்பு. ஒரு இனிமே கிடைக்க மாட்டேங்கிறா. பாட் பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்கிறா. சும்மா இந்த எல்லாம் கிடைக்க மாட்டேங்கிறா. நான் காய்ஸ் பண்ணது ஒருத்த கெச்சாலும் நல்லா இருக்கா கைஸ். ஸ்னைப்பர் வச்சுங்கிற பைண்டு தான் கைஸ். எல்லாரும் பைண்டு தாங்க கைஸ். ஸ்னைப்பர் வச்சுங்கிறல்ல அத்தான் எல்லாரும் பைண்டு தாங்க. எல்லாரும் பைண்டு தாங்க. எல்லாம் பைந்தாங்கோடையே இருக்கிறாங்க. ஸ்னைப்பர் வச்சா பைந்தாங்க எல்லாரும். நான் காய்ஸ் பண்ணது போடா போடா போடா. ஓடு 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 ஓடு. பாருங்க உங்களோட இது ஓரா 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 ஓரா. தம்பி ஓடு. ஓலை ஃபாஸ்ட்டாக ஓரா பண்ணுங்க கைஸ். அவர் ஃப்ரெண்ட்ஸு ஸ்மோக்குமே கொடுக்கணும். அவங்க லூட் இருக்குது கைஸ். அதுக்கு தான் ஒரு ஸ்பீடாக ஓடுறான்னு நினைக்கிறேன் கைஸ். நாய் வாங்கி நாட்டி ஓட்ட அங்கே பாருங்க கைஸ். அவங்க ரூட் ஒன்று அத்தான் ஓடுறான்னு நினைக்கிறேன் கைஸ். இவன் லூட் அடிக்கிறது ஓலவோ எப்படி ஓடுறா பாருங்க கைஸ். இவன் லூட் அடிக்க ஓலையா 2 லூட் கைஸ். அங்கே ஒன்று இங்கே ஒன்று கைஸ். நான் கைஸ் பண்ணுறது எனிமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க கைஸ். இங்கே அட்லீஸ்ட் ஒரு எனிமே கிடைச்சா லூட்டுக்கிட்ட ஒரு எனிமே கிடைக்க மாட்டாங்களா? கெச்சே கிடைப்பாங்க கைஸ். அங்கே ஒருத்தர் வராங்க பாருங்க கைஸ். எடு ஐயோ ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ எங்கே போயிட்டானே. வரட்டும் அடிக்கலாம். எங்கடா போனா எங்கே கைஸ் போனாவ நீங்கள் பார்த்தீங்களா? எங்கேயோ போயிட்டாங்க கைஸ். ரெட் ஜோன் வேறு கைஸ். எங்கே இருக்கிறானே தெரியலையே. இங்கே வரான் பாருங்க கைஸ். வாங்க. ஐயோ நூறு அடி வாங்க. ஓபி வாங்க. ஒரு எனிமி வெற்றிகமாக ஒரு எனிமி சாவச்சிட்டோம் கைஸ். இன்னும் 10 பேர் தான் இருக்கிறாங்க கைஸ். அவங்கள ஆச்சு போட்டுடலாம். ஆச்சு இன்னும் ரெட் ஜோன் கைஸ். ஓடினோம் ஃபஸ்ட்டு வெளியே. ஐயோ ஃபஸ்ட்டு ஓடினோம் கைஸ் லூட் வச்சுட்டு. ரெட் ஜோன் தெரியல கைஸ். இது நம்மள அச்சு போடுறது கைஸ். ரெட் ஜோன் நான் கேட்டா கைஸ். ஒருத்தர் ரெட் ஜோனில் இது ஃபஸ்ட்டு ரெட் ஜோன் முடிஞ்சிட்டோன்னா போல இருங்க கைஸ். இல்லை நம்மளே போட்டா போல கொடுங்க கைஸ். இப்போது ஓரா ஹெல்ப் பண்ண ஓரா ஃபஸ்ட்டு இவனை ஹெல்ப் பண்ணணும் கைஸ். இல்லை கத்தினே இருப்பா கொயின்னு கத்தினே இருப்பா கைஸ். என்ன பண்ணுது கைஸ்? யாருன்னா அவங்க ரெட் ஜோனில் போய் அக்கா சொன்னாங்களா? அக்காந்து கத்தினிக்கிறா பாருங்க கைஸ். விடுங்க கைஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டா ரெட் ஜோனில் அக்கான்னு கத்தினே இருக்கிறா கைஸ். நான் கைஸ் பண்ணுறது இப்போ மேலே போல இன்னும் அப்படியே 9 பேர் ஆகிட்டாங்க கைஸ். நம்மளை விட்டு இன்னும் 6 பேர் இருக்கிறாங்க கைஸ். 6 பேர் இருக்கிறாங்க. 6 பேர் அங்கே 6 பேர் ஆச்சுட்டா வெற்றிகமாக புய்யா ஆச்சுல்ல கைஸ். இந்த புய்யா அடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகுது கைஸ். ஃபஸ்ட்டு இந்த புய்யாவை அடிக்கணும் கைஸ். புய்யா ஆச்சா சூப்பர் கைஸ். ஏடபிள்யூஎம்ல புய்யா மஸ்டாக இருக்கும்ல கைஸ். எங்கள் எண்ணிமே இல்லை கைஸ். அங்கே பார்த்தா எண்ணிமே இல்லை. அங்கே ஓரா பீக்கிட்ட இருப்பாங்க கைஸ் நினைக்கிறேன் எண்ணிமே. இந்த லக்கு கைஸ். அவனை போட்டுடலாம். ஸ்னைப்பர் புய்யா அடிக்கணும் கைஸ். இப்போ நம்ம அச்சு அடிக்கணும் கைஸ். நம்ம ஸ்னைப்பர் புய்யா இல்லைன்னா பாருங்க கைஸ். எங்கடா எனிமியும் இல்லை கைஸ். இங்கே ஒரு எனிமிக்கிறானா ஒரு எனிமியும் இல்லையா? என்ன பண்ணுறது? க்ளூவால் கைஸ். ஹோஸ்டில் கேச்சா வரணும் க்ளூவால். ஒரு எனிமியும் இல்லையே. என்ன பண்ணுறது? ஒரு எனிமி அட்லீஸ்ட் வாங்கடா டே. என்னடா அங்கே பாருங்க கைஸ் எனிமி. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. அவனுக்கு மிஸ் ஆயிடுச்சு போங்கடா டே. 2 பேர் இருக்கிறாங்க கைஸ். இவங்க கைஸ் பொழிச்சு போட்டோம். அவங்கள போய் அச்சில் விடுவோம் கைஸ். பேப்பர் ஆடிங்க. இங்கே வெயிட் பண்ணலாம். ஃபஸ்ட் இங்கே வரானா பார்க்கலாம். இங்கே வந்தானா பொட்டுன்னு போட்டுடலாம். ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஒரு டேமேஜ் கொடுத்தானேங்கிற கைஸ். கோமாரி பை போடு எங்கடா இருக்கிற டேய். தலை வண்டி கிளம்பிடா. ஒரே பாருங்க கைஸ். அச்சிங்கிறாங்க கைஸ். அங்கே போட்டோம். இங்கே பாருங்க கைஸ். போடு எங்கடா எனிமி? இங்கே தான்டா இந்த ஒரு எனிமி எலிமினேட்டட் ஆகிட்டா கைஸ். இருங்க கைஸ். இன்னொரு எனிமி இருக்கிறான்னா பார்க்கலாம். இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க கைஸ். ஐயோ ஒருத்தர் நான் கைஸ். எங்கே வண்டா பாருங்க கைஸ். வாங்க இன்னொரு அடி. வாங்க போடாடே. எங்கே போய் எஸ்கேப் பண்ணுற பாராடி. யாருன்னா டோர்கிட்ட ஓடினா வேறு எங்கேயோ ஓடிங்கிற விடுங்க கைஸ். நம்மளுக்கு 2 கிலோ கேச்சிச்சு. அங்கே ஒரு எனிமி ஓரா பாருங்க கைஸ். அவனுக்கு அடி. ஐயோ உங்களை வாங்கிக்க 74 யார்கிட்ட? ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஓட்டா கைஸ். ஏன் கைஸ் அவனை அடிக்கலாம். இதுங்க கைஸ். அச்சிலாம் கைஸ். ஐயோ எங்கேயோ ஆச்சுன்னே
போடும். ஐயோ 3 லைஃப்பில் விட்டா 4 லைஃப் இப்போ ஏரியா விடுங்க கைஸ். ஒரே ஒரு லைஃப்பில் விட்டுக்கிறானே போட உடனே வாங்கிக்கோ செத்தா வாங்கிக்கோ. இன்னும் ஒருத்தக்கிறா கைஸ் அவனுக்கு ஆச்சுல. நம்ம 3 கிலோ வச்சுருக்குறோம். அவன் ஆச்சுல அவனுங்க கைஸ். புயா அடிக்க விடுங்க கைஸ். 2 பேருக்கு நம்ம ஒருத்தர் தான் ஈஸியாக புயா ஆச்சுல அவனுங்க கைஸ். எங்கடாக்கிறா ஒருத்தர் அவன் எங்கே இருக்கிறானே தெரியலையே. அவன் எங்கே தெரிஞ்சாலும் ஆச்சிடலாமே. அவன் எங்கே இருக்கிறானே தெரியல. எங்கே இருக்கிறாடா டே எங்கடா இருக்கிற சொல்லு டே சொல்லு எங்கே இருக்கிற தம்பி எங்கே இருக்கிறா அங்கே இருக்கிறா பாருங்க கைஸ். ஐயோ எடு வாங்கிக்கிறேன். வாங்கிட்டேன் 1 10 வாங்கிட்டேன். ஏன் கில்றா அது ஓசி அடிக்காதுடா. ஐயோ ரீலோட் ஆயிடுச்சே நாயே. ஐயோ அஷ்டா கைஸ் என்னடா கஷ்டப்பட வந்துட்டு விடுங்க கைஸ். புயா ஆச்சு தான் நம்ம 0 நம்ம ஏடபிள்யூஎம்ல வின் ஆகிட்டோம். ஸ்னைப்பரில் வின் ஆகிட்டோம் கைஸ். விடுங்க கைஸ் வின் ஆகிட்டோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, அதுக்கு ஷேர் பண்ணிடுங்க கைஸ். நம்ம பெல் மட்டும் நம்பிக்கிறோம் கைஸ். ஓகே கைஸ் பாய்.